ஹலோ இன்ஜினியர்ஸ், நம்ம இன்றைக்கி ஒரு முக்கியமான கேள்விக்கான பதிலை தெரிஞ்சுக்க போகிறோம். பெட்ரோலை ஏன் ஐசி இன்ஜின்ஸில் யூஸ் பண்ணுறோம்? பெட்ரோலை தவிர வேறு எந்த ஃபியூலாலையும் ஐசி இன்ஜின்ஸில் யூஸ் பண்ண முடியாதா? பெட்ரோலுக்கு ஆல்டர்னேட்டாக வேறு எந்த ஃபியூலும் இல்லையா? ஏன் பெட்ரோலோட அந்த ஒரு ப்ராப்பர்ட்டி நம்மளை அதை ஐசி இன்ஜின்ஸில் யூஸ் பண்ண வைக்குது? அதுக்கான கேள்விக்கான பதிலை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் வாலட்டைல்னா என்ன, வேப்பர் ப்ரெஷர்னா என்ன, அப்புறம் பாய்லிங் பாயிண்ட்னா என்ன, இது எல்லாத்தையும் நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பெட்ரோலை ஏன் ஐசி இன்ஜின்ஸில் யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிற கேள்விக்கான பதிலை தெரிஞ்சுக்கணுன்னா பெட்ரோலோட அந்த ஒரு ப்ராப்பர்ட்டியை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். அதாவது ஹை வாலட்டைல். அதாவது பெட்ரோலியமை ஹை வாலட்டைல் சப்ஸ்டன்ஸ்னு சொல்லுவாங்க. அப்போது நம்ம பெட்ரோலை ஏன் யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிற அந்த கேள்விக்கான பதிலை கண்டுபிடிக்கணும்னா வாலட்டைல்னா என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். வாலட்டைல்னா என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணுன்னா வாலட்டைல் எதை டிபெண்ட் பண்ணி இருக்குது அப்படிங்கிறத நம்ம முதல்ல அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். வாலட்டைல் அப்படிங்கிறது வேப்பர் ப்ரெஷர் அல்லது பாய்லிங் பாயிண்ட்டை டிபெண்ட் பண்ணி இருக்குது. அப்போது வேப்பர் ப்ரெஷர்னா என்ன? இந்த ஒரு கேள்விக்கான பதிலை நம்ம கண்டுபிடிச்சிட்டோன்னா வாலட்டைல்னா என்னன்னு தெரிஞ்சிடும். பெட்ரோலியமை ஏன் யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிற அந்த கேள்விக்கான பதிலும் தெரிஞ்சிடும். இப்போது நம்மளுக்கு பொதுவாக ஒரு விஷயம் தெரியும். எந்த ஒரு சப்ஸ்டன்ஸ் எடுத்துக்கிட்டாலும் அது 3 ஸ்டேட்டில் இருக்கும். ஒன்று சாலிட் ஸ்டேட், இல்லை லிக்விட் ஸ்டேட், இல்லைனா கேஸ் ஸ்டேட். இந்த 3 ஸ்டேட்டில் ஏதோ ஒரு ஸ்டேட்டில் தான் இருக்கும். இதை தாண்டி 2 ஸ்டேட் இருக்குது. பட் பொதுவாக நம்ம வாழ்வாதாரத்தில் பார்க்கக்கூடிய ஸ்டேஜஸ் இந்த 3 தான். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணியை நீங்கள் ஃப்ரீசரில் வச்சிங்கன்னா அதை நம்ம சாலிட் ஸ்டேட்டில் பார்க்க முடியும். அதே தண்ணியை நம்ம நார்மல் என்விரான்மெண்ட் ரூம் டெம்பரேச்சரில் வச்சோன்னா அதை லிக்விடாக பார்க்க முடியும். அதே தண்ணியை நம்ம அடுப்பில் வச்சு பாயில் பண்ண போது அதை எவாப்ரேட் ஆகி கேஸ் ஸ்டேட்டுக்கு போகிறதையும் நம்மளால் பார்க்க முடியும். இப்போ பெட்ரோல் அப்படிங்கிறது ஒரு லிக்விட் தான். இந்த லிக்விடுக்கும் தண்ணிக்கும் என்ன வித்தியாசம்? இப்போது இந்த பெட்ரோலை நம்ம ஒரு கண்டெய்னரில் போட்டு வச்சிடுறோன்னு வச்சுப்போம். அதை ஒரு 2 நாள் கழித்து பார்க்குறோம். பார்த்தா நம்ம கண்டெய்னரில் வச்சுட்டு போன அளவோட அந்த பெட்ரோலோட அளவு ரொம்பவே கம்மியாக இருக்கும். ஏன் பெட்ரோல் அந்த கண்டெய்னர்லேருந்து காணாமல் போச்சு? இதுக்கும் வேப்பர் ப்ரெஷருக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா? கண்டிப்பாக இருக்குது. இந்த வேப்பர் ப்ரெஷரை நம்ம எப்படி மெஷர் பண்ணுறது அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுப்போம். அப்போது உங்களுக்கு ஏன் அப்படிங்கிற அந்த ரீசனுக்கான பதில் கிடச்சிரும். இப்போது இதே கண்டெய்னரை நம்ம பெட்ரோலை ஓப்பனாக வச்சுட்டு போயிட்டோம். அதே கண்டெய்னரில் நம்ம பெட்ரோலை ஊற்றி மேலே க்ளோஸ் பண்ணி வச்சுருவோம். அதாவது உள்ளே இருக்கிற பெட்ரோல் எங்கேயும் போகாத மாதிரி க்ளோஸ் பண்ணி கண்டெய்னரை நல்லா க்ளோஸ் பண்ணி வச்சுருவோம். அது உள்ளே என்ன நடந்திருக்கும்? அதாவது பெட்ரோல் காணாமல் போனதுக்கான காரணம் என்ன? இப்போ இந்த லிக்விடில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தெரியும், இந்த பிரபஞ்சத்தில் எல்லா பொருளும் அணுவால் தான் உருவாகி இருக்குது. இந்த அணுலாம் சேர்ந்து தான் மாலிக்யூல்ஸை கம்பைனாக அந்த ஃபார்மில் இருக்குது. அந்த மாலிக்யூல்ஸ்லாம் சேர்ந்து தான் நம்மளுக்கு வெவ்வேறு சப்ஸ்டன்ஸாக இருக்குது. இப்போது இந்த பெட்ரோல்லையும் மாலிக்யூல்ஸ் இருக்கும். இந்த மாலிக்யூல்ஸ் பார்த்தீங்கன்னா பெட்ரோலில் மட்டும் இல்லை, பொதுவாக எல்லா ஒரு லிக்விட்லேயும் எல்லா ஒரு பொருள்லேயும் மாலிக்யூல்ஸ் இருக்கும். இந்த பெட்ரோலில் இருக்கிற மாலிக்யூல்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துலேருந்து இன்னொன்று இடத்துக்கு போய்கிட்டே இருக்கும். அதாவது ஒரு ஃப்ளூயிடில் பார்த்தீங்கன்னா மாலிக்யூல்ஸ் ஒரு இடத்துல இருக்காது, இடம் விட்டு இடம் மாறிக்கிட்டே இருக்கும், மூவ் ஆகிக்கிட்டே இருக்கும். இதை தான் நம்ம டிஃப்யூஷன்னு சொல்லுவோம். இதை ப்ரூவ் பண்ணுறதுக்கு நம்ம ஒரு தண்ணியை எடுத்து அதில் இங்கை ஊற்றினோன்னா அந்த கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த இங்கு தண்ணி ஃபுல்லாக ஸ்ப்ரெட்டாக இருக்கும். அதுக்கான காரணம் எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் அந்த இங்கே ஃபுல் தண்ணியிலையும் மிக்ஸ் ஆகிருக்கும். இதுக்கான காரணம் என்ன? டிஃப்யூஷன் தான். மாலிக்யூல்ஸ் மூவ் ஆகிட்டே இருக்கிறதுனால அந்த இங்கும் சேர்ந்து மூவ் ஆகிறதுனால ஃபுல் வாட்டரில் கலந்துருது. இதே மாதிரி தான் இந்த பெட்ரோலியம்லேயும் என்ன ஆகும்னா மாலிக்யூல்ஸ் ஒரு இடத்துலேருந்து இன்னொன்று இடத்துக்கு மூவ் ஆகிட்டே இருக்கும். இப்போ இந்த மூவ் ஆகிட்டே இருக்கிற மாலிக்யூல்ஸ் எந்த ஒரு
டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் மூவ் ஆகிட்டு இருக்குமா? நம்ம ஒரு ரோட்டில் நடந்து போகிறோம், வண்டி வருது, நம்மளை எதிர்த்து சில பேர் நடந்து வராங்க, அப்புறம் சில விலங்குகள் நகர்ந்து போகுது, இந்த மாதிரி பல டிஸ்டர்பன்ஸ் இருக்கும் இல்லையா நம்ம நடந்து போகுது. இதே மாதிரி தான் இந்த மாலிக்யூல்ஸ் போகுது. இதே மாதிரி இருக்கிற மாலிக்யூல்ஸ்லாம் வந்து நடுவில் வந்துகிட்டு இருக்கும். இந்த மாதிரி நடுவில் வரப்போது இந்த மாலிக்யூல்ஸ் வந்து அந்த மாலிக்யூல்ஸில் போய் இடிச்சிடும். இடிக்க போது என்ன ஆகும்னா, இந்த அதாவது ஒரு மாலிக்யூல் கிட்ட இருக்கிற எனர்ஜி இன்னொன்று மாலிக்யூலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகிடும். இதே மாதிரி மாலிக்யூல்ஸ் இடிச்சிக்கிட்டே இருக்க போது ஏதோ ஒரு மாலிக்யூல் வந்து எனர்ஜி இன்க்ரீஸ் ஆகிடும். அந்த மாலிக்யூலோட எனர்ஜி இன்க்ரீஸ் ஆகிட்டு லிக்விட் ஸ்டேட்டில் இருக்கிற அந்த மாலிக்யூல் வந்து வேப்பர் ஸ்டேட்டுக்கு கன்வெர்ட் ஆகிடும். கன்வெர்ட் ஆன உடனே என்ன ஆகும்னா, டியூ டு டென்சிட்டி டிஃப்ரென்ஸ் அது வந்து அந்த லிக்விட்லேருந்து வெளியே வந்துடும். வெளியே வந்து மேலே போய் செட்டில் ஆகிடும். இப்போ நம்ம கண்டெய்னரை க்ளோஸ் பண்ணி வச்சுருக்கிறதுனால இந்த கன்வெர்ட் ஆன மாலிக்யூல்ஸ் வந்து எங்கேயும் போக முடியாது. அந்த கண்டெய்னருக்குள்ளே தான் மேல் பகுதியில் இருக்கும். இந்த மாதிரி பல மாலிக்யூல்ஸ் கன்வெர்ட் ஆகி மேலே வந்து செட்டில் ஆகிட்டே வரும். இப்போ என்ன ஆகும்னா, இந்த செட்டில் ஆன மாலிக்யூல்ஸும் ஒரு இடத்துல இருக்காது. அதாவது வேப்பரான மாலிக்யூல்ஸும் ஒரு இடத்துல நிலையாக இருக்காது. அதுவும் வந்து மூவ் ஆகிக்கிட்டே இருக்கும். மூவ் ஆகிக்கிட்டே இருக்க போது என்னென்னா, இதே மாதிரி கொலிஷன் நடக்கும். ஒரு மாலிக்யூல் இன்னொன்று மாலிக்யூலை இடிக்கும் போது ஒரு மாலிக்யூல் எனர்ஜி லூஸ் பண்ணும் இல்லையா, இன்னொன்று மாலிக்யூல் வந்து எனர்ஜி கெயின் பண்ணும். அந்த மாலிக்யூல் வந்து ஏற்கனவே ஹையஸ்ட் ஸ்டேட்டில் தான் இருக்குது, அதாவது கேஸ் ஸ்டேட்டில் தான் இருக்குது. ஆனால் இந்த லூஸ் பண்ணது இல்லையா எனர்ஜி, அந்த மாலிக்யூல் என்ன ஆகும்னா மறுபடியும் லிக்விடாக கண்டென்ஸ் ஆகி இன்னும் அந்த லிக்விட் கூடயே போய் சேர்ந்துடும். இந்த ப்ராசஸ் திரும்ப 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 நடந்துக்கிட்டு இருக்கும். ஒரு கட்டத்தில் வந்து எத்தனை மாலிக்யூல் வந்து லிக்விட்லேருந்து வேப்பராக மாறுதோ அதே அளவுக்கான மாலிக்யூல் வந்து வேப்பர்லேருந்து லிக்விடாக மாறும். இந்த ஒரு கட்டத்தை தான் ஈக்குலிபிரியம் ஸ்டேட்னு சொல்லுவாங்க. இந்த கட்டத்தில் வந்து நம்ம ஒரு ப்ரெஷர் கேஜை வச்சு மேலே அந்த வேப்பரோட ப்ரெஷரை மெஷர் பண்ணோன்னா அதை தான் வந்து வேப்பர் ப்ரெஷர் அப்படின்னு சொல்கிறாங்க. எவ்வளோ சிம்பிளாக இருக்குது பார்த்தீங்களா? அதாவது இந்த ஈக்குலிபிரியம் ஸ்டேட்டில் நம்ம ப்ரெஷரை மெஷர் பண்ண போது அப்போ நம்மளுக்கு என்ன ப்ரெஷர் கிடைக்குதோ அந்த ப்ரெஷரை தான் வேப்பர் ப்ரெஷர்னு சொல்கிறாங்க. இப்போது இந்த வேப்பர் ப்ரெஷர் வந்து அப்படியே தான் இருக்குமா, அது வந்து மாறாதா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கும் உங்களுக்கு. இப்போது அந்த வேப்பர் ப்ரெஷர் வந்து இந்த டெம்பரேச்சர், அதாவது உங்கள் ரூமுக்கு உண்டான டெம்பரேச்சருக்கான வேப்பர் ப்ரெஷர் தான் அது. சப்போஸ் நீங்கள் அந்த கண்டெய்னரில் வந்து சூடுபடுத்தினீங்க இல்லை ஹீட் கொடுத்து எனர்ஜியை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிங்கன்னா அப்போ என்ன ஆகும்னா அதோட டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் ஆகிடும். அப்போது வேப்பர் ப்ரெஷர் வந்து இன்னும் இன்க்ரீஸ் ஆகும். அதாவது இந்த வேப்பர் ப்ரெஷர் வந்து டெம்பரேச்சரை டிபெண்ட் பண்ணியிருக்கும். ஸோ நீங்கள் அந்த கண்டெய்னரை சூடு பண்ண வேப்பர் ப்ரெஷரும் மாறிக்கிட்டே தான் இருக்கும். அதனால் வேப்பர் ப்ரெஷர் வந்து டெம்பரேச்சரை டிபெண்ட் பண்ணியிருக்கும். இந்த வேப்பர் ப்ரெஷருக்கும் பெட்ரோலியமுக்கும் ஐசி இன்ஜினில் யூஸ் பண்ணுறதுக்கும் என்ன சம்மந்தம்? அதாவது நார்மல் ரூம் டெம்பரேச்சரில் ஹைலி வாலட்டைல், அதாவது வேப்பர் ப்ரெஷர் வந்து அதிகமாக இருக்கக்கூடிய சப்ஸ்டன்ஸ் வந்து ஈஸியாக லிக்விட்லேருந்து வேப்பராக கன்வெர்ட் ஆகிடும். இப்போ தண்ணியை வந்து நம்ம லிக்விட்லேருந்து வேப்பராக கன்வெர்ட் பண்ணுறதுக்கு நம்ம 100 டிகிரியில் வச்சுருக்கணும் இல்லையா? அதே மாதிரி இந்த பெட்ரோலியமை வந்து ரூம் டெம்பரேச்சர்லேயே வந்து லிக்விட்லேருந்து வேப்பராக கன்வெர்ட் ஆகிடுது. ஸோ இது எவ்வளோக்கு எவ்வளோ ஈஸியாக லிக்விட்லேருந்து வேப்பராக கன்வெர்ட் ஆகுதோ அதை வந்து ஹைலி வாலட்டைல்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு பொருள் ஈஸியாக லிக்விட்லேருந்து வேப்பராக கன்வெர்ட் ஆயிடுச்சுன்னா அதை ஹைலி வாலட்டைல்னு சொல்லுவாங்க. அதே லிக்விட்லேருந்து வேப்பராக கன்வெர்ட் ஆகிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அந்த சப்ஸ்டன்ஸை வந்து லோ வாலட்டைல்னு சொல்லுவாங்க. இப்போது நம்ம மறுபடியும் அந்த வேப்பர் ப்ரெஷருக்கே வரும். இப்போ அந்த வேப்பர் ப்ரெஷரில் பார்த்தீங்கன்னா இந்த மேலே வேப்பர் ப்ரெஷர் இருக்கு இல்லையா, அதை வந்து நம்ம சூடுபடுத்தி அந்த வேப்பர் ப்ரெஷரை வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே வருவோம். ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த வேப்பர் ப்ரெஷர் வந்து அட்மாஸ்பியரிக் ப்ரெஷருக்கு வந்து ஈக்குவல் ஆகும். அதாவது நம்ம வந்து கண்டெய்னரில் ரூம் டெம்பரேச்சரில் விட்டு போயிட்டோம், அப்போ வந்து வேப்பர் ப்ரெஷர் ஒன்று கிடச்சிது. நம்ம என்ன பண்ணுறோம், அந்த கண்டெய்னரை சும்மா இல்லாமல் ஹீட் பண்ணுறோம். ஹீட் பண்ண போது அந்த கண்டெய்னர் வந்து ஹீட் ஆகுது. அப்போது வந்து வேப்பர் ப்ரெஷர் இன்க்ரீஸ் ஆகுது. இந்த இன்க்ரீஸ் ஆகிற வேப்பர் ப்ரெஷர் எப்போது அட்மாஸ்பியரிக் ப்ரெஷரை வந்து நெருங்குதோ அப்போது வந்து பாயிலிங் ஸ்டார்ட் ஆகும். இதை தான் வந்து நம்ம பாயிலிங் பாயிண்ட் அப்படின்னு சொல்லுவோம். எந்த டெம்பரேச்சரில் அது வந்து பாயிலிங் ஸ்டார்ட் ஆகுதோ அதை பாயிலிங் பாயிண்ட்னு சொல்லுவோம். இதனால தான் ப்ரெஷரு டெம்பரேச்சர் இது ரெண்டுத்துக்கும் எப்போவுமே ஒரு ரிலேஷன் இருக்கும்.
ஸோ இதை பேஸ் பண்ணி தான் நம்மளுக்கு வந்து வேப்பர் ப்ரெஷரும் நிர்ணயிக்கப்படுது. இதை பேஸ் பண்ணி தான் வாலட்டைல் அப்படிங்கிறதும் நம்மளால் சொல்ல முடியுது. இப்போ பெட்ரோல் வந்து ஹைலி வாலட்டைலாக இருக்கிறதுனால ஈஸியாக அது வந்து லிக்விட்லேருந்து வேப்பராக மாறிடுது. அப்போது வந்து நம்மளுக்கு கம்பஷன் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்குது. ஒரு சின்ன ஸ்பார்க் கொடுத்தாலே போதும், அது ஈஸியாக வந்து கம்பஷன் ஆகி நம்மளுக்கு வந்து பிஸ்டனை வந்து மூவ் பண்ணுறதுக்கு ரொம்பவே உதவிகரமாக இருக்குது. இந்த ஒரு ப்ராப்பர்ட்டிக்காக தான், இந்த ஒன் ஆஃப் த ப்ராப்பர்ட்டிக்காக தான் நம்ம வந்து பெட்ரோலை வந்து ஐசி இன்ஜின்ஸில் யூஸ் பண்ணுறோம். என்ன நண்பர்களே, பெட்ரோலோட அந்த ஒரு ப்ராப்பர்ட்டி ஹை வாலட்டைல், அதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டீங்களா? வேப்பர் ப்ரெஷரை பற்றியும் தெரிஞ்சுக்கிட்டீங்களா? இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு வேணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய கண்டென்ட்ஸ் இந்த சேனலில் வரப்போகுது. நன்றி.